ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எஸ்ஆர்எஸ் ஃபார்முடைய அப்டேட்டுங்க. நம்ம இன்றைக்கி தலைப்பு என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி வெற்றி பெற முடியுமா? நாட்டுக்கோழி பண்ணையில் வெற்றி பெற முடியுமா? வெற்றி பெற என்னென்ன வழிகள் பண்ணலாம்? அதை நோய்கள் எப்படி, அதை எப்படி தடுக்கிறது, அதை பற்றி இன்றைக்கி கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நாட்டுக்கோழிகள் பார்த்து வரைக்கும் அதை வருமானம் எப்படி பெருக்கலாம், எந்தெந்த முறையில் வருமானத்தை பெருக்கலாம், நோய் வந்தால் எப்படியெல்லாம் கட்டுப்படுத்தலாங்கிறத அதை தெரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி குஞ்சாக எடுத்து வளர்த்தா லாபமா, இல்லை பெரிய கோழி வாங்கி சிக்ஸை எடுத்து முட்டையாக விற்றா லாபமா, இல்லை கறிக்கோழியாக விற்றா லாபமா, நான் எப்படி லாபம் பெறலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்திங்கன்னா, நம்ம நாட்டுக்கோழி பண்ணையில் பார்த்திங்கன்னா சிக்ஸாக வாங்கி வளர்த்தோம்னாலும் நல்லாவும் இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்திங்கன்னா இப்போ 4.5 மாதத்தில் 1 கிலோ 1.5 கிலோ வந்துடுதுங்க, பெருவோட கோழியெல்லாம் வந்துடுது. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா, அதை மாதம் ஒரு 50 விட்டு ஒரு 5 மாதத்துக்கு வரைக்கும் நம்ம வருமானம் பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. இப்போ நம்ம 5 மாதத்துக்கு பேட்ச் இறக்குறப்போ வருமானமே இருக்காதுங்க. ஏன்னா 1 மாதம் குஞ்சோ இல்லை 1 நாள் குஞ்சோ வாங்கி வளர்க்குறப்போ 5 மாதத்துக்கு வரைக்கும் வருமானம் எதுவும் பார்க்கக்கூடாது. ஆனால் 5 மாதத்து வரைக்கும் நம்ம மாதம் ஒரு 50 குஞ்சாக விட்டோம்னா நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 4.5 மாதத்துங்கும் போது ஒரு 1.5 கிலோ வந்துடுதுங்க. 1.5 கிலோங்கும் போல் நம்ம கறிக்காக விற்பனை பண்ணும் போல் எப்படி பார்த்திங்கன்னா கிலோ குறைஞ்சது 400 போகுது. எங்கள் ஏரியா பொறுத்தவரை 400 போகுதுங்க. உங்கள் ஏரியாவில் எப்படி போகுதுன்னு தெரியல, அவங்கவுங்க ஏரியா பொறுத்து இருக்குது. இப்போ நம்ம கிலோ 400 போனால் கூட நம்ம 1 கிலோன்னு வச்சா கூட 50 கோழி மாதம் 20,000 ஆச்சுங்களா? மாதம் 20,000 ஆச்சு. அது தீவன செலவுனா வெளிமேய்ச்சல் விட்டு மேய்க்கிற 50 கோழிக்கு என்னத்தை போய் நம்ம தீவன செலவு பண்ண போகிறோம்? ஏன்னா ஒரு 5,000 ஆகலாம். அது 5,000 தான் ஆகும். பார்த்திங்கன்னா மாதம் எப்படி குறைஞ்சது ஒரு 15,000 சம்பாதிக்கலாங்க. அடுத்தவங்கிட்ட போய் வேலைக்கு போய் கஷ்டப்படணும் கிடையாது. போனால் இந்த நம்ம தொழிலை நாமளே பண்ணால் வெற்றி நிச்சயம். அப்புறம் ஒரு மாதம் குஞ்சு, அந்த ஒரு நாளத்து குஞ்சு பார்த்திங்கன்னா நம்ம மாதம் நம்மக்கிட்ட இருக்கிற தாய்க்கோழியில் பொரிச்ச குஞ்சை ஒரு மாதம் சேல்ஸ் பண்ணுற மாதிரி பண்ணால் கூட நல்லா லாபம் இருக்குங்க. இந்த ஒரு நாளத்து குஞ்சில் இப்போ பார்த்திங்கன்னா 100 85 90 போயிட்டுருக்குது. அதுக்கு சீசன் தகுந்த மாதிரி போகுது. ஒரு நாளத்து குஞ்சு நம்ம விற்றோம்னாலும் நம்மளுக்கு வருமானம் இருக்குது. முட்டையை விற்றா ஒன்றும் வருமானம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முட்டை லாஸு தான். முட்டையை விற்றா நம்மளுக்கு லாஸு தான். கோழி பண்ணை வெற்றியை கொண்டு போக முடியாது. ஒன்று மாதம் ஒரு 50 குஞ்சு வாங்கி வளர்க்கணும், வளர்த்து லாபம் பெறலாம். இல்லை நம்மக்கிட்ட இருக்க தாய்க்கோழி வச்சு அதிலேருந்து சிக்ஸ் இறக்கி சிக்ஸை மாதம் விற்பனைக்கு கொண்டு போகலாம். அப்படி 2 வகையில் வருமானத்தை பெறலாம். அப்படி நம்ம மாதம் சிக்கு இறக்குறப்போ குஞ்சு வாங்கி வளர்க்குறப்போ, கறிக்குன்னு வாங்கி வளர்க்குறப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நோய் தாக்கம் வரும். அது முக்கியமாக பார்த்திங்கன்னா நம்ம சளி, இந்த வெள்ளைக்கிழிச்சல், இது 2 வெள்ளைக்கிழிச்சல், இன்னொன்று சுக்கான் செலும்புரிக்கி நோயின்னு சொல்லுவாங்க. இந்த கோழியில் பார்த்திங்கன்னா இந்த 3 ரொம்ப அதிகமாக தாக்கக்கூடியது. பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு சளி பிடிச்ச கோழியில் தனியாக அப்புறப்படுத்திடணும். சளி பிடிச்ச கோழிக்கு பார்த்திங்கன்னா நம்ம மெடிசன் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. உடனே ஆன்டிபயோட்டிக்பாங்க. அந்த ஆன்டிபயோட்டிக் பார்த்திங்கன்னா என்ட்ரோஃப்ளெக்ஷன் இருக்குது, லிவோஃப்ளெக்ஷன் இருக்குது. அதை நம்ம கோழிக்கு எது சூட் ஆகுதுன்னு பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம கோழிகளுக்கு எந்த மாரி மருந்து குடுத்தா, எந்த மாரி சளி இதாகுது அப்படின்னு பார்த்துக்கணும். பார்த்தீங்கன்னா, என்ட்ரோஃப்ளெக்சின் வந்து ஒவ்வொரு கோழிக்கு கேட்கும். லிவோஃப்ளெக்சின் வந்து ஒரு கோழிக்கு கேட்கும். இது எல்லாமே ஆன்டிபயோட்டிக் தான். சளிக்கு குடுக்குற மருந்து தான் இது. இது அசித்ரோமைசின்பாங்க. அசித்ரோமைசினும் குடுத்தாலும் அதுவும் ஆன்டிபயோட்டிக் தான். அது குடுத்தாலும் சளிக்கு கேட்கும். நம்மளுக்கு நம்ம வச்சிருக்க கோழிக்கு எந்த மருந்து குடுத்தா கேட்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியணும். எல்லாரும் சொல்லுவாங்க, "இந்த மருந்து குடுங்க, இந்த மருந்து குடுங்க" அப்படின்னு சொல்லுவாங்க. நான்லாம் நெறையா அது மாரி நம்ம கோழிக்கு எந்த மருந்து நம்ம வாங்கி குடுத்து பார்த்தாச்சு. நம்ம கோழிக்கு எந்த மருந்து சூட் ஆகுதுன்னு கரெக்ட்டா நம்மளுக்கு தெரியணும். வாங்கி குடுத்து நம்மளுக்கு அந்த நோயில சரியாகுதா? இல்ல அந்த சரியாகலையா? அப்படிங்கிறத நம்மளுக்கு நம்ம அனுபவபூர்வமா தான் கத்துக்க முடியும். அப்புறம் சளிக்கு பார்த்தீங்கன்னா, இத தான் ஃப்ரெண்ட்ஸ் என்ட்ரோஃப்ளெக்சின், லிவோஃப்ளெக்சின், அப்புறம் அசித்ரோமைசின், என்ட்ரோஸ்டாங், ஆ செப்ட்ரான் இதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம கோழிக்கு எது சூட் ஆகுது? நம்ம அதத்தான் ஃபர்ஸ்ட்டு குடுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, வெள்ளை கழிச்சல். வெள்ளை கழிச்சலுக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா, R2B இல்லன்னா RDBK அந்த மருந்து போட்டுறணும். வெள்ளை கழிச்சலுக்கு வந்து அந்த வேக்சின் போட்டுட்டோம்னா, நம்மளுக்கு பிரச்சனை இருக்காது. 3 மாசத்துல 3 மாசத்துல பெரிய கோழிக்கெல்லாம் 2 மாசத்துக்கு ஒருக்கா, 3 மாசத்துக்கு ஒருக்கா போட்டுறணும். இப்போ குஞ்சா வாங்கி வளர்க்குறீங்கன்னா, 3 மாசத்துல போட்டுறணும். ஒரு 3 மாசத்துலனா 70 நாள், 80 நாளுக்கு மேல போட்டுறணும். R2B இல்ல RTVK கிடச்சதுன்னா போட்டு விட்ருங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எலும்புருக்கி நோய். எலும்புருக்கி நோய் வந்து எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு உடம்பு ஹீட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கோழிகளுக்கு சத்தான தீனி. கோழிகளுக்கு வந்து வெளி மேய்ச்சலே மேய்ஞ்சாலும் சத்தான மேய்ச்சல் தீனி கிடைக்கலைன்னா, கண்டிப்பாக எலும்புருக்கி நோய் வரும். அதாவது பார்த்தீங்கன்னா, அந்த நெஞ்சு உருகிரும். சத்து இல்லாம அப்படியே டல்லாகி, உள்ள இருக்கிற அந்த வெள்ளை அணுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அப்படியே இதாயிரும். செத்துரும். வெள்ளை அணுக்கள் எல்லாம் அப்படியே கொன்னுபுடும். நம்ப அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒண்ணு பார்த்தீங்கன்னா, நம்ம பப்பாளி இலை இருக்குது பார்த்தீங்களா? பப்பாளி இலைய வந்து அரைச்சு, அதோட சாறை வந்து குடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு 3 நாளைக்கு. காலையில, சாயந்தரம், காலையில, சாயந்தரம், காலையில, சாயந்தரம் 3 நாளைக்கு குடுத்துக்கிட்டே இருந்தோம்னா, சுக்காவெல்லாம் பக்காவா ஆயிரும். சூப்பரா வந்து ரெடி ஆயிரும். ஏன்னா வந்து பப்பாளி இலை வந்து நம்ம வந்து அதில வெள்ளை அணுக்கள வந்து உற்பத்தி பண்ணி விட்டுரும். வெள்ளை அணுக்கள கோழிகள் உடம்புல போயி, அந்த செத்துக்கிட்டு இருக்க வெள்ளை அணுக்கள மீண்டும் வந்து தூண்டிவிட்டு வெள்ளை அணுக்கள உற்பத்தி பண்ண வச்சிரும். அப்புறம் குடல் புண்ணு அந்த குடல் புழு கூட அது வந்து வெளியேத்திரும். குடல்ல ஏதாவது புழு இருந்தா கூட, ஒவ்வொரு டைமும் அந்த உடம்பு உருக்குறது இருக்கும். அந்த குடல் புழு கூட வெளியேத்திரும். நம்ப பக்காவா இத பண்ணணும். இத பண்றப்போ கோழி வந்து ரெடி ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, கூடவே ஒரு வாரத்துல ஒரு 2 நாளைக்கு, 3 நாளைக்கு லிவர் டானிக்கு, விம்ரால் இது ஏதாவது தண்ணீல ஏதாவது குடுக்கணுங்க. நம்ம கோழி வெளியில் போய் சாப்பிடுது. சாப்பிட்றப்போ அதெல்லாம் கிடைக்குதா? இல்ல கிடைக்காம போயிரும் ஒவ்வொரு இடத்துக்குலாம். சத்து கிடைக்காம போயிரும். சத்து கிடைக்காதனால கூட நம்மளுக்கு அந்த மாரி ப்ராப்ளம் வரலாம். அதனால வாரத்துல 2 நாள் கூட லிவர் டானிக், விம்ரால் ஒரு 2 நாள், 3 நாள் கூட வைக்கலாம். வச்சோம்னா கோழிக்கு அந்த சத்து கிடைச்சிரும். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாசம் குஞ்ச இறக்கணும். 50 குஞ்சா இறக்குனா மாசம் ரூ. 20,000. இல்லைன்னா நம்ம வந்து கோழி வந்து கோழியிலேருந்து முட்டை எடுத்து குஞ்சு பொரித்து வந்து விற்கணும். மாதம் சிக்ஸா விற்கிறக்கு பிளான் பண்ணணும். முட்டையை விற்றா லாபம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த கோழிகளுக்கு நோய்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்க நம்ம கற்றுக்கணும். எந்தெந்த நோய்க்கு அந்தந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிறது கற்றுக்கணும்.
கற்றுக்கிட்டோன்னா கோழி பண்ணை நிச்சயமாக வெற்றியை நோக்கி கொண்டு போகலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கருத்து. நம்மளுக்கு இப்போ வான்கோழி முட்டை குஞ்சு பொரிச்சிருச்சு. அப்புறம் நம்மளுக்கு யாருக்காவது தேவைப்பட்டாலும் வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.